2 கப் ஆனியன் எடுத்துக்கணும். அடுத்தது 3/4 கப்போட கம்மி அளவு கடலை மாவு, அப்புறம் 1/2 கப் அரிசி பொரி. இது கூடயே சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயத்து கூட சேர்த்தாச்சு இது எல்லாத்தையும் அரைச்சதை. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு, உப்பும் சேர்த்தாச்சு. அப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் நல்ல சூடான ஆயில் போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மைக்ரோவேவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இந்தமாரி பேக்கிங் ட்ரேயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணியிருக்க மைக்ரோவேவனுக்குள்ளே வச்சிட போகிறோம். இப்போ கிரில் மைக்ரோவேவ் காம்பி மோடில் 270 டிகிரியில் ஒரு 7 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் டர்ன் பண்ணிட்டு மறுபடியும் அதே 7 மினிட்ஸ்க்கு மறுபடியும் திருப்பி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்தமாதிரி பட்டர் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பேக்கிங் ட்ரேயில் வச்சுட்டு கிரில் போர்டில் ஒரு 9 மினிட்ஸ்க்கு கிரில் பண்ண விட்டுருங்க. நல்ல முறுமுறுன்னு ஆகிடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான பகோடா ஆனியன் பகோடா ரெடி ஆகிடுச்சு. இதோட கம்மி குவான்டிட்டிக்கு கொஞ்சம் டைம் டிஃபர் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. தேங்க்யூ.